imagination and creativity, it was very good. So அப்ப நான் என்ன சொன்னேன்னாக்க சரி எல்லாரும் நேச்சர் இது வந்து மெயின் தீம் இந்த ரிட்ரீட்க்கு நேச்சரா இருக்கிறதுனால நேச்சரை பத்தி ஒரு போயம். I said minimum 4 lines, maximum 8 lines. I think they are all within that limit. நீ கொஞ்சம் 10 லைன் எழுதினாலும் தப்பு இல்லை. ஸோ என்ன சொல்றேன்னா வாட் ஐ வில் பசங்களா கேளுங்க. நான் என்ன கேட்க போறேன்னாக்க நீங்க எப்படி நிக்கிறீங்களோ அதே ஆர்டர்ல போலாமா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க உங்க போயம் என்னத்தை பத்தி நேச்சர் ரைட்டு பட் பர்டிகுலரா என்னத்தை பத்தி எழுதிருக்கேன்னு ஒரு 2 லைன் சொல்லிட்டு ஓகே அதுக்கப்புறம் அந்த போயத்தை நல்லா ஸ்லோவா நாங்கெல்லாம் கொஞ்சம் காது கேட்காது கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அதனால ஸ்லோவா லவுடா படிங்க ப்ளீஸ். ஏன்னா உங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு எல்லாம் புரியணும் எனக்கு புரியணும் இல்லையா? ஸோ என்ன உன்னோட தீம் ஷோ கேட்டியா? தீம் ஆஃப் த போயம் என்ன அண்ட் அந்த போயத்தை லவுடா ஸ்லோவா கிளியரா படிங்கோ. ஏன்னா நாங்க எல்லாம் இந்த போயத்தை கேட்டது கிடையாது அப்படியே உங்களோட சொல்றதை வச்சுதான் எனக்கு எங்களுக்கு புரியணும். அதனால ஸ்டார்ட் பண்ணலாமா? நீ எழுதுக்கு ஏதாவது சொல்ல போறியா? அண்ணா சொல்லுவா அம்மாவா அம்மாவோட கேட்டு கூட சேர்ந்து சொல்லுங்க வாங்க. சரி ஒரு போயம் சொல்றியா? உனக்கு ஏதாவது பெரிய பாட்டு தெரியுமா? ஏதாவது பாட்டு பாடுறியா? போயம் சொல்றியா? சொல்லு வா உட்காரு சொல்லு. What is a poem? நீ ஒரு ஸ்கூல்ல தான் போயம் கத்துக்கிட்ட இல்ல அன்னைக்கு வெளியில அந்த மீன் பறவை எல்லாம் குருவா பார்த்ததானே அப்ப உனக்கு என்ன தோணுச்சு அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது உன்னோட சின்ன ரெகுலர் பாட்டு ஒன்று சொல்லு. போயம் பாட்டு புறா பாட்டு தான் தெரியுமா? நிலா பாட்டு தான் தெரியுமா? என்ன தெரியுமா பாட்டு? நிலா ஓடி வா இல்ல சொல்லுவா. ஜஸ்ட் கிவ் மீ சம் மினிட். சொல்லுவானா? ஓகே நம்ம செடி கொடிலாம் இருக்குல்ல அது உங்களுக்கு பிடிச்ச பத்தி ஜஸ்ட் என்ன சொல்லு. செடி கார்டன்லாம் எவ்வளோ செடி இருக்கு இங்கே எவ்வளோ மரங்கள்லாம் இருக்கு மலை இருக்கு ஸ்னோ இருக்கு தண்ணி நல்லா சொல்லு. பெருசா செடி பிடிக்கும் இல்லனா ஃப்ரூட் தரும். வா அப்புறம் வேற ஏதாவது சொல்லணுமா? மரம் பிடிக்குமா? மரம் பிடிக்கும் இல்லனா அது மேல ஏறலாம். ஆச்சா இன்னும் சொல்றியா ஏதாவது? ஆச்சா ஃபினிஷ்டா? பிராவோ வா மது இங்க வா கொஞ்சம் இப்படி வா. நீ உட்காந்துக்கலாம் நிக்கணும்னா நிக்கலாம் உட்காந்து வா. On the lanes of grass என்ன எதை பத்தி? nature. only general தானா? Yeah. சரி. On the lanes of grass I sleep under the sun. Under the rain I dance with my friends. Nature is beautiful, nature is peaceful. We should all be grateful to have such a beautiful nature. Bravo! Very good. அன்னைக்கு கத்துனோமே qualities of sun what we can learn. So then I took 4 elements from that. I summarized it and very good. Patient like Mother Earth, indifferent like the sun, calm like the space above and detached like the wind. These are 4 lessons one can learn from the nature among hundreds of others. May we apply these teachings in our life and become the beauty the nature is. Bravo! Excellent! Very good. Excellent. Patient like Mother Earth, indifferent like the sun, calm like the space above and detached like the wind. See, the 4 gurus. Very good. Joshita. The nature is what we see, the nature is what we hear, the nature is beautiful. The beauty is in the yellow of the sun, the beauty is in the blue of the ocean, the beauty is in the snow of the mountains. We are surrounded by the nature is the heaven. All colors. Yeah, very good.
Bhavna. The theme of my poem is like how nature changes in the seasons. So the nature is beautiful in all ways. It changes every season, and that's the way. Spring is here, flowers start to bloom. Summer has come, nature is fully grown. Autumn has come, leaves turn into warm colors, and they all slowly fall. Soon winter comes, the leaves are gone. Bravo! The 4 seasons. Nature and the 4 seasons. Yeah? Excellent. இயற்கையின் சிறப்பு தன்மை. காற்றின் வேகம் பூமியின் அமைதி. கொஞ்சம் பலமா ப்ளீஸ். காற்றின் வேகம் பூமியின் அமைதி. தண்ணீரின் சுத்தம் அக்னியின் பிரகாசம். நிலாவின் நித்தியம் சூரியனின் ஒற்றுமை. ஆக்சுவலி நான் இப்பதான் சொல்லலாம்னு இருந்தேன். எனி லாங்குவேஜ் எழுதுங்கன்னு இது வரைக்கும் இங்கிலீஷ் தான் வந்திருக்குன்னு. இயற்கையின் சிறப்பு தன்மை. காற்றின் வேகம் பூமியின் அமைதி. தண்ணியின் சுத்தம் அக்னியின் பிரகாசம். நிலாவின் நித்தியம் சூரியனின் ஒற்றுமை. So the theme of my poem is basically how Mother Nature feels and what nature is. Nature is beautiful, nature is big. Nature is respectful, but humans don't think. Nature is nice, and on the other hand, its size. It has its rights to rage and fight, but humans don't have the rights to destroy the earth, blame people, and cry. As the seasons go by, nature never cries. From the highest mountain to the smallest ant, nature stays strong and makes a stand. Wow! திருப்பி படி மெதுவா படிக்கணும். கொஞ்சம் காது கேட்கல சிலதா, அதனால தான் திருப்பி படிக்கிறேன் நான். Nature is beautiful, nature is big. Nature is respectful, but humans don't think. Nature is nice, and on the other hand, its size. It has its rights to rage and fight, but humans don't have the rights to destroy the earth, blame people, and cry. As the seasons go by, nature never cries. From the highest mountain to the tallest ant, to the smallest ant, nature stays strong and makes a stand. Wow! Right to rage and fight. அந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு வந்து poem write பண்றதுக்கு எனக்கு ஒண்ணுமே think பண்ண முடியல. சரி, உனக்கு என்ன தோன்றதோ அத பண்ணு. என்ன தோன்ற? பாட்டு ஏதாவது சொல்றியா? இல்ல உனக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது போயம் படிக்கிறியா? என்ன சொல்ற? whatever you feel like doing. எனக்கு எப்படி இருந்தது, எனக்கு போனது பார்த்ததுனால சொல்லுங்க. இல்லன்னா நீ உனக்கு தெரிஞ்ச ஸ்கூல்ல கத்துனது எதுவானா சொல்லு. யோசிக்க வேண்டாம், இப்போ என்ன தெரியுதோ அது சொல்லு. தமிழ் பாட்டு ஏதாவது கத்துக்கிட்டியா இல்லனா உனக்கு என்ன புரியுது சொல்லு.